నేను క్లాస్ కనెక్ట్ అవుతుండను లైవ్ ఫోటో. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது. ஓகே ஓகே. ஸோ warm welcome to today's book reading session, chant and be happy. நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்மளுடைய குரு கையிலும் பகவான் கிருஷ்ணர் கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷம் शून्यवादे पाश्चात्यदेशतारिणे. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते जयप्रताप स्वामी निति नामिने. नमः आचार्यपादाय निताय कृपाप्रदाय गौरकथामदाय. हरे कृष्णा माताजी. மாதாஜி அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்து சாப்டர் இன்ட்ரோடக்ஷன் சாப்டர் 1 பார்த்தோம் இல்லைங்களா? சாப்டர் 1ல என்னென்ன பார்த்தோன்றத ஃபர்ஸ்ட் ரீகேப் பண்ணிடுறேன். ஓகேங்களா? சாப்டர்ல 1ல முகுந்தா கோஸ்வாமி மற்றும் அந்த ஜார்ஜ் ஹாரிசன் மீட் பண்றாங்க. முகுந்த கோஸ்வாமி கேள்விகள் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஜார்ஜ் ஹாரிசன் பதில் சொல்றாரு இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஆல்பம் எல்லாம் பண்ணீங்க இல்லையா? அது ரொம்ப பிரபலமா ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆமான்றாரு. அதுக்கு நீங்க பிரபுபாத மீட் பண்றதுக்கு முன்னாடி இது பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாரு. ஆமா, நாங்க அவர் மீட் பண்ணல, பட் அவர் பண்ண ஆல்பம் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதை வச்சு நாங்க கேட்டு அது எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு அந்த நாமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுல எனக்கு ஈடுபாடு வந்துச்சுன்னு சொல்றாரு. அது பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னுடைய முந்தைய ஜென்ம கர்மா இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் ஹாரிசன் சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த இது எப்படி சாண்டிங் எல்லாம் எப்படி பண்றீங்கன்னு அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு பிரபுபாத ஒரு அட்வைஸ் பண்ணாரு, எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் பண்ணுன்னு சொன்னாரு. சரி, பண்ண உடனே உங்களுக்கு மாற்றுதல் கிடைச்சிச்சான்னு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, இது டைம் எடுத்துச்சு, 5 நிமிஷத்துல ஆவற செயல் அல்ல, டைம் எடுத்துச்சு எனக்குன்னு அப்படின்னு சொன்னாரு. அப்போ டைம் எடுத்த பிறகு நான் பண்ண எவ்வளவு அளவுக்கு நான் அதிகமா பண்றேனோ அப்ப பண்ண எனக்கு அந்த ஜபத்தை விடணும்ன்ற ஆசையே இருக்கிறது இல்ல, பண்ணணும் தான்
தூண்டுதல் இருக்குன்னு சொன்னாரு இல்லையா. அப்புறம் பாத்தீங்கன்னா சரி இதனால உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமும் அமைதியும் கிடைச்சிச்சுன்னு அப்படின்னு சொன்னாரு. நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப பணக்காரரு, பிரபலமானவர். பட் இதுக்கெல்லாம் தாண்டி எனக்குள்ள இன்னர் ஹாப்பினஸ் கிடைச்சிச்சு, பீஸ் அண்ட் ஹாப்பினஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்படுறாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஜார்ஜ் ஹாரிசன் வந்து கிருஷ்ணா புக்ல வந்து ஃபர்ஸ்ட் பேஜ் அவர் எழுதியிருக்காரு. ஓகேங்களா. அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் இருக்கா உங்களை காப்பாத்தின மாதிரி இந்த நாம ஜபம் அப்படின்னு சொல்லும்போது 2 விஷயம் சொல்றாரு இல்லையா. அது வந்து டிரான்சிடென்டல் வைப்ரேஷன், அந்த சவுண்ட் வந்து சாதாரண சவுண்ட் இல்ல, உன்னதமானது, ஆன்மீகமானதுன்றத சொல்றாரு. அது பாத்தீங்கன்னா அதுக்கு டாக்குமெண்டேஷன் 2 விஷயத்த சொல்றாரு. ஒண்ணு வந்து அவர் வந்து பயணம் பண்றாரு இல்லையா, சான் பிரான்சிஸ்கோல இருந்து பயணம் பண்ணும்போது அந்த பங்களாதேஷ் கான்கிரீட்டை வந்து செயல்படுத்துறதுக்கோசம் போறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து டிரைவ் பண்ணிட்டே போறாரு. எவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா 23 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு 1 மணி நேரம் கம்மியா இருக்கு. டிராவல் பண்ணி போயிட்டே இருந்தாரு. ஒரு மேப் வச்சுதான் போனாரு. அவருக்கு எந்த மொழியும் தெரியாது. பட் போனாரு, எந்த இடத்துக்கு போனவரோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. பட் போற வழியில எல்லாம் வந்து சாண்டிங் பண்ணிட்டே இருந்தாருன்றத சொன்னாரு. எனக்கு ஒரு டேடும் தெரிஞ்சு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு இன்சூரன்ஸ், தன்னை உயிரை காப்பாத்தின இன்சூரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது ஏரோப்ளைன்ல போயிட்டு இருந்தாரு இல்லையா. அப்போ வந்து அந்த எலக்ட்ரிக் ஷாக் வேஸ்னால அந்த ஏரோப்ளைன் வந்து கிராஷ் ஆச்சு, சுழண்டுச்சு. அப்போ வந்து இவர் என்ன பண்ணாருன்னா கட்டியா வந்து இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு சீட் பெல்ட் போட்டுட்டு ஜபம் பண்ணாரு, நல்லா ஜபம் பண்ணாரு. அப்போ வந்து அவர் வந்து காக்கப்பட்டாருன்றத நம்ம பார்த்தோம். அது இல்லாம கூட இருந்த பீட்டர் கூட இந்த இந்த நாம ஜபம் என்ன காப்பாத்துச்சுன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் பண்றாரு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் இப்போ வந்து அந்த முதல் அத்தியாயத்துல வந்து 2வது ஹெட்டிங் இருக்கு, ஜான் லினோன் அண்ட் ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா ஒரு 2வது கேரக்டர் ஆட் பண்றாரு. இவ்வளவு நேத்து பார்த்தது வந்து முகுந்தா, ஜார்ஜ் ஹாரிசன். இப்ப வந்து ஜான் லினோன்றது ஆட் ஆகுது. சரிங்களா மாதாஜி. எனக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, நான் வந்து லேப்டாப்ல கனெக்ட் ஆயிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஃபர்ஸ்ட் இதோட சுருக்கம் நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க படிங்க மாதாஜி. இந்த 2வது பகுதியில என்ன நடந்ததுன்றதை நான் சொல்றேன். இப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜான் லெனன் அவங்க வந்து இந்த பிரபுபாத ஆல்பம் பண்ணாருன்னு சொன்னோம் இல்லைங்களா. அந்த ஆல்பம் வந்து வாங்கிட்டு இவங்க வந்து கிரீக் ஐலாண்டுக்கு போறாங்க. ஓகேவா. இந்த கிரீக் ஐலாண்டுக்கு போயிட்டு அங்க வந்து இவங்க எல்லாம் வந்து ஒரு ட்ரூப்ஸ் ஆஃப் பீப்புள், பாடகர்கள் அங்க போறாங்க. அங்க போயிட்டு பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் இந்த பாடல்களை பாடுறாங்க. அது 6 மணி நேரம் பாடல்கள் பாடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதை நிறுத்தின உடனே அங்க இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுதான். சோ அதனால அவர் வந்து பாடுறத வந்து நிறுத்தாம கண்டினியூஸா பாடிட்டே இருக்காங்களாம், வாய் வலிக்கிற வரைக்கும் பாடிட்டே இருக்காங்களாம். அப்ப அவ்வளவு அளவுக்கு பாடி கூட அவங்களால வந்து டயர்ட் ஆகவே இல்லையா, ரொம்ப வந்து ஹாப்பியா இருந்தாங்களாம். இதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வீடியோ பாக்குறாங்க. ஓகே, அந்த ஹிட் சாங் என்னன்னு நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, கிவ் எ பீஸ் சான்ஸ், அமைதிக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெக்கார்டிங் அப்போ வந்து 6 பக்தர்கள் இருக்காங்க, 6 டிவோட்டிஸ். எந்த இடத்துல நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா குயின் எலிசபெத் ஹோட்டல் மான்ட்ரல்ல இது நடக்குது. ஓகேவா. அவங்க வந்து கர்த்தாலம், ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இந்த பாடல்கள் வந்து ரெக்கார்ட் பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1969 மே மாசம் நடக்குது. 3 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா பிரபுபாதா அவங்க வீட்டுக்கு வராரு, ஒரு கெஸ்டா வராரு. அவங்க கெஸ்டா வந்து எங்க தங்குறாருன்னு பாத்தீங்கன்னா ஜான் இருக்காரு இல்லையா, அவரோட வீட்டுல அவரோட எஸ்டேட் இருக்குது. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லண்டனுக்கு வெளிப்புறத்துல இருக்கு. அங்க வந்து 1 மாத காலம் தங்குறாரு. அங்க தங்கும் போதுதான் இந்த ஜார்ஜ் ஹாரிசன் போயிட்டு ஒரு நாள் மத்தியானமா அவரை போய் மீட் பண்றார். சில மணி நேரங்கள் அவரை பார்த்து மீட் பண்றார். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து ஜானுடைய தன்மை என்னன்னா அவருக்கு வந்து ஆன்மீக தேடுதல் இருந்துச்சு, அதனால பிரபுபாத் அவருக்கு என்னெல்லாம் பத்தி சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா கர்மா பத்தி சொன்னாரு, ரீஇன்கார்னேஷன், எட்டர்னாலிட்டி ஆஃப் த சோல், இந்த விஷயங்கள்ல வந்து நல்லா விரிவாக்கமா சொல்றாரு. ஓகேவா. சோ இது வரையும் பாத்தீங்கன்னா இப்போ ஜார்ஜ் ஹாரிசன் பாத்தீங்கன்னா நல்ல நாம ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. பட் ஜான் வந்து அப்படி பண்ணல இது வரையும். ஓகேங்களா. சோ இந்த ஹிட் சாங் ஆச்சு. அப்புறம் வந்துதான் இது இன்ஸ்டன்ட் கர்மான்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பாடல்கள்னால நிறைய பேருக்கு மாற்றுதல் வந்துச்சு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேக்குறாரு,
இத நாம ஜபம் பண்றதுக்கும் ஒருத்தன் தவம் பண்றதுக்கும் மெடிடேஷன் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு கேக்குறார். இந்த நாம ஜபம் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை நம்ம நாம ஜபம் பண்ணும்போது நேரா கடவுள்கிட்ட இணைக்கிறோம். அதே மெடிடேஷன்னா தியானம்னா நம்ம மனசை வந்து ஒருமுகைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் செஷன்ல இருக்கு மாதாஜி. இப்ப நீங்க யாராவது டர்ன்ஸ் எடுத்துட்டு படிங்க மாதாஜி. நான் நிறுத்துறேன் இந்த இடத்துல. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. John Lennon and Hare Krishna. Mukunta, did you of the other better chant? Judge, before meeting Prabhupada and all of you, I had bought that album Prabhupada did in New York, and John and I listened to it. I remember we sang it for days. John and I with equal benjas sailing through the Greek island, chanting Hare Krishna like 6 hours we sang because we could not stop once we got going. As soon as we stopped, it was like the lights went out. I went on to the point where our jaws were hatching, thinking the matter over and over and over and over and over. We felt excited. It was a very happy time for us. படிக்கலாம் மாதாஜி. இதை சொல்லிட்டுமா, இது என்னன்னா நீங்க உங்களுடைய குரூப், அதாவது பிட்லஸும் சேர்ந்து பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. உங்க குரூப்ல இருக்கும் யாராவதுன்னு. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு ஜார்ஜ்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஃபர்ஸ்டே வந்து அந்த ஆல்பத்தை வாங்கிட்டு கேட்டுட்டே இருந்தோம். திரும்பி திரும்பி பல நாட்களா கேட்டுட்டு இருந்தோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து உக்கிலி பேஞ்சோஸ், இது ஒரு ட்ரிப், ஒரு குரூப் மாதிரி மாதாஜி. அவங்க எல்லாம் வந்து அந்த கடல்ல வந்து பயணம் பண்றாங்க. அது தீவுகள் இல்லையா, கிரீக் தீவு நாட்டுல போயிட்டு பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா லைட் வந்து அப்பப்ப ஆஃப் ஆயிடுதுதான். அதனால என்ன பண்றாங்க, இவங்க வந்து 6 மணி நேரம் இந்த பாடல்களை பண்ணாங்க. இது ஸ்டாப் பண்ண உடனே அந்த லைட் ஆஃப் ஆயிடுது. அதனால என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து பாடிட்டே வராங்க. அவங்க நிர்ணயிச்சுட்டாங்க, இது மாதிரி ஆகுது, அதனால வாய் வலிச்சா கூட பரவாயில்ல பாடலாம்னு சொல்லிட்டு ஓவர் அண்ட் ஓவர் அண்ட் ஓவர் அண்ட் ஓவர் அண்ட் எத்தனை ஓவர் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மந்திரத்தை வந்து அவ்வளவு அழகு உச்சரிச்சுட்டே இருந்தாங்களாம். அப்படி உச்சரிச்சு கூட அவங்க வந்து டயர்ட் ஆகல, ரொம்ப வந்து புத்துணர்ச்சியோட இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது மாதாஜி. Mukunta, you know, I saw a video the other day sent to us from Chanda. Mataji? படிங்க கன்னடா மாதாஜி. Kannada. Showing John and Yoko one recording their hit song, Give Peace of Chance. And about 5 or 6 of the devotees were there in John's room at the Queen Elizabeth Hotel in Montreal, singing along and playing cymbals and drums. You know, John and Yoke chanted Hare Krishna on that song. That was in May of 69, and just 3 months later, Srila Prabhupada was John and Yoka house guest for 1 month at their estate outside London. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து வீடியோ அமைச்சிருந்த வீடியோவை வந்து பாத்துட்டு இருந்தாங்க. யார் யார் பார்த்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோ வந்து ஃப்ரம் கன்னடால இருந்து வந்துச்சு. இது ஜான், யோகோ ஓனோ, இது 3வது கேரக்டர் மாதாஜி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜார்ஜ் ஹாரிசன், அப்புறம் வந்து ஜான், அப்புறம் பாத்தீங்கன்னா யோகோ ஓனோ. இவங்க 3 பேரும் அந்த கிவ் பீஸ் எ சான்ஸ், அதாவது அமைதிக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்ற பாடல்களை வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க அந்த வீடியோஸை. ஓகே, இது நடந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஜானோட ரூம் வந்து குயின் எலிசபெத் ஹோட்டல்ல மான்ட்ரல்ல இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கர்த்தால ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்துதான் அவங்க வீட்டுல 3 மாசம் கழிச்சு பிரபுபாதா வந்து மீட் பண்றாரு. இந்த ஜான் வீட்டுக்கு வராரு. ஜான் வீட்டுல எங்க தங்குறாருன்னா, ஜானுக்கு ஒரு எஸ்டேட் இருக்குது, லண்டனுக்கு வெளியே இருக்குது. அந்த இடத்துல வந்து 1 மாசமா வந்து கெஸ்டா வந்து தங்குறாரு.
தங்கின பிறகு அப்பதான் வந்து ஜார்ஜ் ஹாரிசன் போயிட்டு அவரை மீட் பண்றாரு. ஒரு நாள் மத்தியாமா மீட் பண்றாரு. சில மணி நேரங்கள் அவர்கிட்ட ஸ்பெண்ட் பண்றாரு. ஓகேங்களா? அதுதான் முதலா வந்து ஜார்ஜ் ஹாரிசன் வந்து அவரை மீட் பண்ணது. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, Baskeva. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. Mukunda. At that point, John was a spiritual seeker, and Prabhupada explained the true path to peace and liberation. He talked about karma, reincarnation, and the eternality of the soul, which are all elaborately dealt with within the Vedic literatures. Although John never made Hare Krishna a big part of his life, he echoed the philosophy of Krishna consciousness in a hit song he wrote just about a year after that conversation, Instant Karma. Now, what is the difference between chanting Hare Krishna and meditation, George? It is really the same sort of thing as meditation, but I think it has a quicker effect. I mean, even if you put your beads down, you can still say the mantra or sing it without actually keeping track on your beads. One of the main difference between silent meditation and chanting is that silent meditation is rather dependent on concentration. But when you chant, it is more of a direct connection with God. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க வந்து என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, ஜான் வந்து ஒரு ஆன்மீக தேடுதல்ல இருந்தாரு. பட் வந்து அவர் நாம ஜபம்லாம் பண்ணதில்லை. பட் பிரபுபாதகளை கேட்டதுனால அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, இது உண்மையான வழி. இது வந்து எங்க போய் கூட்டிட்டு போகும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்த மனசுக்கு அமைதியை கொடுக்கும், இந்த ஆத்மாவுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மனசுக்கு அமைதியை கொடுக்கும், இந்த ஆத்மாக்கு வந்து முக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த மகா மந்திரம். ஸோ அது இல்லாம இத கர்மா என்ன ஆகுது, ரீஇன்கார்னேஷன் என்ன, ஆத்மா வந்து நித்தியமானது, இதெல்லாத்தையும் ரொம்ப விளக்கமா உரைக்கிறார் அவருக்கு. ஸோ அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, இந்த இன்ஸ்டன்ட் கர்மா வந்து வருது. அதாவது பத்தி சொல்றாங்க ஹிட் ஸ்ட்ராங்னால இந்த பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெர்மனி, அமெரிக்கா, ஆப்பிரிக்கால எல்லாம் டாப் 10 டாப் 20ல இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனால எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிருஷ்ணரை அவங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கிறதுக்கு. ஓகே. ஸோ அப்போ இன்னொரு கேள்வி வருது, சாண்டிங்னா என்ன, மெடிடேஷன்னா என்ன? தியானம் மெடிடேஷன் அதாவது மனசை வந்து ஒருநிலை பண்றதுக்கு. அதனால அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னா கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகுனா என்ன ஆகும், அவன் ஒரு வேலையை ரொம்ப செவ்வனே செய்யறான். படிக்கிற பசங்களா இருந்தா நல்லா கிராஸ்பிங் கெப்பாசிட்டி இருக்கும். வேலை செய்யறவங்க வந்து கொஞ்ச நேரத்துல வந்து நிறைய வேலைகளை ஃபைல்ல திருப்பலாம். அது வந்து எஃபெக்ட் ஆஃப் மெடிடேஷன். அது சாண்டிங்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இட் கனெக்ட்ஸ் டைரக்ட்லி டு காட். லாஸ்ட் லைன் இருக்கு பாருங்க, இட் கனெக்ட்ஸ் டைரக்ட்லி டு காட். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது பிராக்டிக்கல் மெடிடேஷன் இருக்கு. இதுல யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் கீழே இறக்குங்க மாதாஜி. ஓகே. பிராக்டிக்கல் மெடிடேஷன். முகுந்தா, the Maha Mantra was prescribed for modern times because of the fast-paced nature of things today. Even when people to get into a little quiet place, it is very difficult to calm the mind for very long. George, that's right. Chanting Hare Krishna is type of meditation that can be practiced even if the mind is in turbulence. You can even be doing it and other things at the same time. That's what is so nice. In my life, there is been many times the mantra brought things around. It keeps me in tune with the reality, and the more you sit in one place and chant, the more incense you offer to Krishna in the same room. The more you purify the vibrations, the more you can achieve what you are trying to do, which is just trying to remember God as often as possible. And if you are talking to him with a mantra, it is certainly helps. Askya Mataji. கண்டினியூ பண்ணுங்க, இது கொஞ்சமா தான் இருக்கும். Mugunda,
What else helps you to fix your mind on God, George? Well, just having many things around me that will remind me of him, like incense and pictures. Just the other day, I was looking at all small picture on the wall of my studio of you, Gurudasa and Shyama Sundara, and just seeing all the old devotees made me think of Krishna. I guess that the business of devotees to make you think of God. Mukunda, how often do you chant, George? Whenever I get a chance, Mukunda. Once you asked Srila Prabhupada about particular verse he quoted from the Vedas, in which it is said that when you chant the holy name of Krishna, Krishna dances on the tongue, and one wishes one had thousands of ears and thousands of mouths, with which to better appreciated the holy name of God. Yes, I think he was talking about the relations, that there is no difference between him standing before you and his being present in this name. That is the real beauty of chanting. You directly connect with God. I have no doubt that by saying Krishna over and over again, he can come and dance on the tongue. The main thing, though, it is to keep in touch with the God, Mukunda. So, okay, Hare Krishna, Mataji. So, இங்க பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, மெடிடேஷன் பத்தி ப்ராக்டிக்கல் மெடிடேஷன் நமக்கெல்லாம் வந்து இது அப்ளிகேஷனுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ இந்த மகா மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும். இந்த கலியுகத்தில் வந்து இந்த யுகத்துக்கு வந்து பிரிஸ்கிரைப் பட்ட தர்மம்னு சொல்லிட்டு இல்லையா, ஞாம யக்னம் பண்றது, சங்கீர்த்தன யக்னம் இதை பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி பண்றது கஷ்டமா இருக்கும். பட் பண்ண என்ன ஆகுதுன்னா மனசுல இருக்கிற சஞ்சலங்கள் வந்து குறையுது. ஓகேங்களா, நமக்கு தெரியும் அர்ஜுனன் சொல்றாரு, இந்த காற்றை வேணும்னால வந்து நான் அடைக்கிடுவேன், என் மனசை வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, ஒத்துக்கிறாரு, ஆமா நீ சொல்றது உண்மை, பட் முறையான பயிற்சியால வந்து கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா, சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்றாரு, சரி இது ரொம்ப நல்லா இருக்குது, சரி நீ எப்பெல்லாம் பண்ற அப்படின்னு கேக்குறாரு. இந்த மந்திராவை நிறைய முறை சொல்றதுனால தன்னுடைய வைப்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகுது. ஒரு இடத்துல உட்காந்துட்டு சாண்ட் பண்ணணும்னு சொல்றாரு. நம்ம கூட நம்ம வாழ்க்கையில சாண்ட் பண்ணும்போது நமக்குன்னு அந்த இடம் பாத்தீங்கன்னா அதை தூய்மையா வச்சுக்கணும் அந்த இடத்த. சோ நம்ம ஸ்ரத்தையா ஒரு இடத்துல உட்காந்துட்டு என்னைக்குமே பண்ணும்போது ஒரு இடம் நமக்குன்னு அதை வச்சுட்டு பண்ணணும். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு போட்டோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ண என்ன ஆகும்னா நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அந்த இடத்துல வந்து இருக்கதை ஃபீல் பண்ணலாம். அந்த இடம் வந்து சுத்தமாகுது, வைப்ரேஷன் வருதுன்னு சொல்லியிருக்காங்க இங்க. சரிப்பா வேற என்னெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா அது சொல்றாரு, அகர்பத்தி வச்சுப்பேன், கடவுளுடைய போட்டோ வச்சுப்பேன். இதெல்லாம் ஏன்னா கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா, அதனால அதை வச்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம மனசை வந்து கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு. ஸோ ஒரு நாள் அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க ஜார்ஜ், என்னுடைய ஸ்டுடியோல ஒரு நாள் உட்காந்துட்டு இருந்தேன், அப்ப வந்து உங்களுடைய படமும் ஓகேவா, அதாவது முகுந்த கோஸ்வாமி, குருதாசா, ஷியாமசுந்தர் எல்லா பழைய பக்தர்களுடைய போட்டோ எல்லாம் இருந்துச்சு. அதை நான் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஞாபகம் வந்துச்சு. சோ அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் வந்து சாது சங்கம், பக்தர்களுடைய சங்கத்தை, பக்தர்களை தெரிஞ்சுக்கிட்டா கூட அதன் மூலமா கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறோன்றத வந்து அவர் சொல்றாரு. மறுபடியும் கேட்கிறேன், நீ எப்பெல்லாம் சாண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, எப்பெல்லாம் எனக்கு சூழ்நிலை சந்தர்ப்பம் ஃபேவரபிளா இருக்கோ அப்பெல்லாம் வந்து நான் சாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ சாண்டிங் பத்தி மறுபடியும் பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு, ஏற்கனவே என்ன சொன்னாரு அது யாராவது ஞாபகம் இருக்கா? பிரபுபாதா இது சொன்னாருன்னு சொல்லிட்டு ஜார்ஜ் சொன்னாரு, நேத்து பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து நான் கிளாஸ்க்கு வரல மாதாஜி, இப்போ நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ரீகேப்ல கூட சொன்னேன், நேத்து என்ன பண்ணோன்றதை நான் சுருக்கமா சொல்லிட்டு தான் கிளாஸே ஆரம்பிச்சேன். ஒரு 5 minutes லேட் வந்து கரெக்டா வந்துறேன். வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு முடியுமோ அவ்வளவு அளவுக்கு பண்ணு.
எப்பயுமே பண்ணிட்டு இரு அண்ட் டூ ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் சொல்லியிருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்றது வந்து சாண்டிங் போது நமக்குள்ள என்ன நடக்குதுன்றதை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணணும். நம்ம நாக்கு வந்து டான்ஸ் ஆடுது, வாய்க்குள்ள பாத்தீங்கன்னா நாக்கு இருக்கு. அந்த நாக்கு வந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நேத்து இதையும் சொன்னோம். அதாவது பாதி மந்திரத்தை சொல்லக்கூடாது, ஃபுல் மந்திரத்தை சொல்லணும், நல்ல வாயை திறந்து சத்தமா சொல்லணும்ன்றத முக்கியமா பார்த்தோம். இந்த மாதிரி இந்த நாம மந்திரம் நம்ம நாக்குல டான்ஸ் ஆடுதான். இந்த டான்ஸ் ஆடுறத வர சவுண்ட வந்து கேட்கறதுக்கு 1000 காதுகள் வேணும், 1000 வாய்க்கள் வேணும் இதை உச்சரிக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தாதான் நம்ம வந்து கொஞ்சமாவது அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மத்தாஜி இதெல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க, யார் வாசிக்கலையோ வாசிங்க மாதாஜி. வேற யார் வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. யசோமதி சொல்றாரு ஜார்ஜ். Yes, I think he was talking about the realization that there is no difference between him standing before you and his being present in his name. That is the real beauty of chanting. You directly connect with God. I have no doubt that by saying Krishna over and over again, he can come and dance on the sun. The main thing, though, is to keep in touch with God. Mukunda. So your habit is generally to use the beads when you chant. George. Oh, yeah. I have my beads. I remember when I first got them, they were just big knobby globes of wood. But now I am very glad to say that they are smooth from chanting a lot. Mukunda. Do you generally keep them in the bag when you chant? George. Yes, I find it is very good to be touching them. It keeps another one of the sense fixed on God. Beads really help in that respect. You know, the frustrating thing about it was, in the beginning, there was a period when I was heavy into chanting, and I had my hand in my bead bag all the time. And I got so tired of people asking me, did you hurt your hand, break it, or something? In the end, I used to say, yeah, I had an accident, because it was easier than explaining everything. Using the beads also helps me to release a lot of nervous energy. Mukunda. Some people said that if everyone on the planet chanted Hare Krishna, they wouldn't be able to keep their minds on what they were doing. In other words, some people ask that if everyone started chanting, would not the whole world just grind to a halt? They wonder if people would stop working in factories, for example. George, no, chanting does not stop you from being creative or productive. It actually helps you concentrate. I think this would make a great sketch for television. Imagine all the workers on the Ford assembly line in Detroit, all of them chanting Hare Krishna, while bolting on the wheels. Now that would be wonderful. It might help out the auto industry, and probably there would be more decent cars too. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ வந்து இந்த ஜார்ஜ் என்ன சொல்றாருன்னா, நீங்க முகுந்தா வந்து கேக்குறாரு ஜார்ஜ் கிட்ட, நீங்க வந்து ஜபம் பண்ணும்போது ஜபமாலை பீட்ஸ் எல்லாம் வச்சு செய்வீங்களான்னு அப்படின்னு. ஆமாங்க, நாங்க பீட்ஸ் வச்சுதான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பீட்ஸ் தொடும்போது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை பண்ண அது என்ன ஆச்சுன்னா அது ஸ்மூத்தா ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அது வந்து உருண்டையா இருக்குது. அது நான் டச் பண்ண நாளடைவுல அதுவும் வந்து ரொம்ப ஸ்மூத் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ நீங்க இதை வந்து பேக்குள்ள வச்சுப்பீங்களான்னு அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, பேக் கைக்குள்ள வச்சுட்டு நாங்க பண்ணுவோம் ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து புரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னப்பா ஜார்ஜ் உன் கை ஏதாவது வெட்டுப்பட்டுக்கிட்டியா, இல்ல காயம் ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சியான்னு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நாள் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்
கொஞ்ச நாளா வந்து பதில் கொடுத்துட்டு இருந்தாரு. இது மாதிரி இல்ல ஜெபம் பண்ணேன்னு. இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள போதும்னு ஆயிடுது. அதனால என்ன சொன்னாரு, ஆமா ஆமா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆமா ஆமான்னு சொல்லிடுறாங்க. அப்ப வந்து ஈஸியா இருக்குது எனக்கு சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த ஜெபம் பண்றதுனால வந்து எனக்கு நம்ம டென்ஷன் எல்லாம் குறைஞ்சது நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது சில பேர் கேக்குறாங்க, நீங்க இப்ப உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எல்லாருமே மகாமந்திர சொல்ல ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, இந்த உலகம் இயக்கம் நடந்துட்டு இருக்குதுல்ல, இயக்கம் ஆயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நின்னுடுமா அப்படின்னு கேக்குறாங்க. சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு கேள்விகள் வருது. அதாவது இதெல்லாம் வந்து நீங்க பண்றதுனால எல்லாமே வந்து கடவுள் மயமா ஆயிட்டு செயல் இல்லாம எல்லாமே நின்னுடுமான்னு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து அப்படியெல்லாம் இல்ல. சாண்டிங் பண்றதுனால இந்த உலகம் வந்து நின்னுடாது. எல்லாம் நடக்கிறபடி நடந்துட்டே இருக்கும். ஒருத்தன் தனி மனிதன் பண்ண இந்த ஃபேக்டரி ரன் ஆகுறது எல்லாமே நடக்கும். இந்த சமுதாயத்துல என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் நடக்கும். சரி, தனிப்பட்ட மனிதனுக்கு என்ன ஆகும்னு பார்க்கும்போது அவனுடைய இயற்கையா இருக்கிற அவனுடைய கிரியேட்டிவ் தாட், செயலின் செய செயலை வந்து செம்மனே செய்யக்கூடிய திறமைகள்லாம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அவன் ஏற்கனவே ஜெபம் பண்ணும்போது கடவுள்கிட்டயும் கனெக்ட் ஆகிறான், கான்சென்ட்ரேஷனும் ஆகுது. மெடிடேஷனால பண்ணக்கூடிய ரிசல்ட் இங்க வந்து வந்துடுது. அதனால இன்னும் வந்து நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் அந்த நடந்த இன்சிடென்ட்ஸ் பாருங்க. ஃபோர்ட் கார் இருக்கு இல்லையா, அந்த அசெம்பிளில வந்து அவங்க இருக்கிறவங்கள எப்படி வேலை செய்யறாங்கன்னு, அந்த வீல் இருக்குல்ல, காரோட வீல வந்து போல்ட் வச்சு பிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா ஹரே கிருஷ்ணா சொல்றாங்களாம். சோ அது மாதிரி பண்ணும்போது அதுக்கு கேட்கறதுக்கே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? எல்லாரும் இப்ப உங்க கண்ணு முன்னாடி யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு அந்த ஃபோர்டு கார்டு இண்டஸ்ட்ரியில இருக்கோம். அங்க எல்லாரும் வந்து ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அவங்க வேலையை வந்து போய் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இடத்துல எவ்வளவு அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி பண்ணா நல்லது தானே, இன்னும் வந்து நல்ல டீசெண்டா இருக்கிற கார்ஸ், மாடர்னா இருக்கிற கார்ஸ் கிடைக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம இன்னும் ஒரு கோரிலேஷன் பாத்தீங்கன்னா, இந்த சேத்து பந்தனம் கட்டும்போது, ராமர் பாளையத்துக்கு கட்டும்போது அந்த குரங்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த ராமான்னு எழுதி எழுதி அந்த கல்ல போடும். எல்லாம் அங்க நாமஸ்மரணம் இருந்துச்சு இல்லையா? அது மாதிரி. சோ எங்க அளவுக்கு வந்து நாமஸ்மரணம் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஒருத்தவங்க படிங்க. எக்ஸ்பீரியன்சிங் காட் த்ரூ த சென்சஸ். புலன்களால கடவுளை வந்து உணர்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்குவா மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. சான்ஸ் எடுத்துட்டு படிங்க. அப்ப பிரேமராணி நீங்க பாடுங்க மாதாஜி. Experiencing God through the senses. Hare Krishna. Experiencing God through the senses. Mugunda. We have talked a lot about japa or personalized chanting, which most chanters engage in. But there is another type called kirtana. When one chants congregationally in a temple or on the street with a group of devotees. Kirtana generally gives a more supercharged effect, like recharging spiritual batteries, and it gives others a chance to hear the holy names and become purified. Actually, it was with Srila Prabhupada when he first began the group of chanting in Tompkins Square Park on New York's Lower East Side in 1966. The poet Allen Ginsberg would come and chant with us a lot and could play his harmonium. A lot of people would come to hear the chanting. Then Prabhupada would give lectures on the Bhagavad Gita back into the temple. Back at the temple. Hare Krishna. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, தேங்க்யூ மாதாஜி. ஜபான்னா என்னன்னு சொல்றாங்க. நம்ம தனிப்பட்ட முறையில நம்ம நாமஸ்மரணம் பண்ண அது ஜபம். அதே வந்து நிறைய மக்களோட சேர்ந்து பண்ண அது வந்து கீர்த்தனை. ஓகேங்களா? அதுக்கு வந்து காங்கிரேஷனல் நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் நிறைய பேர் சேர்ந்து பண்ண அது வந்து கீர்த்தன். சோ இந்த கீர்த்தனால என்ன ஒரு நன்மை நடக்குதுன்னா, சூப்பர் சார்ஜ் ஆயிடுறாங்க. சூப்பர் சார்ஜ் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பேட்டரி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா சார்ஜ் ஆயிடுக்குது. ஏன்னா நல்லா வந்து நம்ம நாமஸ்மரணம் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அப்ப வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால ரொம்ப பியூரிஃபை ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா வந்து ஆரம்பிக்கிறார் இந்த சாண்டிங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, டாம்கின் ஸ்கொயர் பார்க், நியூயார்க்ல லோவர் ஈஸ்ட் 1966ல பண்றாரு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஜனங்கள் வராங்க.
அப்போ வந்து ஆலன் கின்ஸ்பெர்க் வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பண்ணி நிறைய ஜனங்கள் வந்து கேட்குறாங்க, சில பேர் பாடவும் செய்றாங்க. அதுக்கு பிறகு பிரபுபாதா வந்து பகவத்கீதை லெக்சர்ஸ் கொடுக்குறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரேமா மாதாஜி. பிரேமா ராணி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. நீங்களே படிங்க மாதாஜி, யாரும் வாசி. Hare Krishna Mataji. George in yes, going to a temple or chanting with a group of other people, the vibration is that much stronger. Of course, for some people, it is easy just to start chanting on their beats in the middle of a crowd, while other people are more comfortable chanting in the temple. But part of Krishna consciousness is trying to tune in all the senses of all the people to experience God through all the senses, not just by experiencing Him on Sunday through your knees, by kneeling on some hard wooden kneeler in the church. But if you visit a temple, you can see pictures of God, you can see the deity form of the Lord, and you can just hear Him by listening to yourself and others say the mantra. It is just a way of realizing that all the senses can be applied to perceiving God, and it makes it that much more feeling. Seeing the pictures, hearing the mantra, smelling the incense flowers, and so on. That is the nice thing about your movement. It incorporates everything: chanting, dancing, philosophy, and prasada, vegetarian food, that has been spiritualized by being offered to Lord Krishna. The music and dancing is a serious part of the process too. It is not just something to burn off excess energy. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் வந்து கோயிலுக்கு போறீங்க, அங்கெல்லாம் சாண்ட் பண்றீங்க. அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து நல்ல வைப்ரேஷன் வருது, அந்த ஸ்ட்ராங் வைப்ரேஷன் வருது. ஸோ சில பேர் பாத்தீங்கன்னா இந்த க்ரௌடுக்கு மதியத்துல நிறைய பேர் இருக்காங்கன்னு போது நம்ம கூட பாரு, அச்சா அவங்க அந்த இத்தனை ரவுண்டு முடிச்சிட்டாங்க, நான் இன்னும் 16 ரவுண்டு முடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மும்முரமா உட்காந்து சாண்டிங் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? இயற்கையானது விஷயம். அதான் டெம்பிள்ல போய் சாண்ட் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் வந்துன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய புலன்களை எல்லாத்தையும் வந்து அது இன்வால்வ் பண்ணுது. ஒருத்தரை பார்த்துட்டு ஒருத்தர் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போனா அங்க கடவுளுடைய பிக்சர் இருக்குது, அகர்பத்திகள் இருக்கு, இல்ல சில இடத்துல வந்து அந்த பாட்டை கூட டிஸ்ப்ளே பண்ணுவாங்க, அந்த மகா மந்திரத்தை. அப்ப நம்ம அதை கேட்போம், கேட்கறதுனால நம்ம பண்றதுக்கு இன்னும் உற்சாகம் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த புலன்களை வந்து சென்சிட்டைஸ் பண்ணுது. அதனால நமக்கு என்ன ஆகுது, ரியலைசேஷன் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அப்போ வந்து இது வாரத்துக்கு ஒரு நாள் சண்டேல போய் சர்ச்ல போயிட்டு நீல் டவுன் பண்றோமே, அது மாதிரி இல்ல. இது என்னைக்குமே எப்பவுமே பண்ணலாம் அப்படின்னும் சொல்றாங்க. இது வந்து இதுதான் நம்மளுடைய குட் திங். வேற விஷயத்துக்கும் சரி, வேற மதத்துக்கும் நம்ம இப்ப பண்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா, காலையிலும் இருக்கு நம்மளுடைய சத் சங்கம் இல்லையா? சாயங்காலமும் இருக்கு அந்த சத்சங்கம். திஸ் இஸ் நைஸ் அபவுட் கிருஷ்ணா மூமெண்ட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க அது மட்டுமா, எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, சாண்ட், டான்ஸ், ஈட் இல்லையா, அண்ட் லிசன். சாண்ட் மகா மந்திரம் பண்றோம், பண்ணும்போதே நம்ம எல்லாரும் துள்ளி குதிச்சு டான்ஸ் பண்றோம். அப்புறம் வந்து கேட்கிறோம் பிலாசபி, பகவத்கீதா இல்ல பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிலாசபியை கேட்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரசாதம் இல்லையா, இந்த பிரசாதத்துக்கோசமே நிறைய பேர் வருவாங்க. அப்ப அந்த டான்ஸ் பண்றது என்னத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆனந்தத்தால, எனர்ஜி, அதாவது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இல்லைன்றத சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன் மாதாஜி. கிளாஸுக்கு ரிலேட்டடா பேசலாம் மாதாஜி, ஏன்னா லைவ் மாதாஜி அதுதான். இப்ப நம்ம லாஸ்ட் மந்த் அங்க இஸ்கான் போயிருந்தப்ப எல்லாரும் அப்படியே ஒண்ணு சேர்ந்து அவ்வளவு தூரம் எல்லாம் எனர்ஜியா அவ்வளவு நேரம் உட்கார்ந்து சாண்டிங் பண்ணாங்க, பஜன் பண்ணாங்க, கீர்த்தன் பண்ணாங்க. அப்ப வந்து நம்ம இந்த இதையே மறந்துட்டு அதுக்குள்ளேயே இன்வால்வ் ஆகி ரொம்ப இதா இருந்தோம். அந்த சத்சங்கம்ங்கிறது அது உண்மையான ஒரு இது அப்படிங்கறது அப்ப ரொம்ப புரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. உங்க பேர் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி.
கலாவதி மாதாஜி அது நிஜம் மாதாஜி. இப்ப யோசிச்சு பாருங்க, அதே வந்து குதிச்சு நம்ம பண்ணணும்னா நம்ம வீட்ல பண்ண முடியுதா? இல்ல முடியல இல்ல. மாதாஜி. ஆஹ் அந்த ஆள் எனர்ஜி விட்டு நம்ம பாதியே அத சொல்ல முடியல மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா, சூப்பர் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரீட் பண்ணுங்க. Muganta, we have always seen that when we chant in the streets, people are eager to crowd around the listen. A lot of them tap their feet or dance along. Judge, it is great. The sound of these cymbals, when I hear them from a few blocks away, it's like some magical things that awaken something in me without their real be, being aware of what's happening. People are being aware spiritually, of course, in another sense, in the higher sense, the Kirtana is always going on whether we are hearing it or not. Now, all over the place in Western cities, the Sankirtana party has become a common sight. I love to see this Sankirtana practice because I love the whole idea of the devotees mixing it up with everybody, everybody, giving everybody a chance to remember. I wrote in the Krishna book introduction, everybody is looking for Krishna. Some does not realize that they are, but they are. Krishna is God. And by chanting his holy names, the devotees quickly develops God consciousness. படிக்கிறா மாதாஜி. முகுந்தா படிங்க மாதாஜி. Muganta, you know, Srila Prabhupada often said that after a large number of temples were established, most people would simply beginning to say, take up the chanting of Hare Krishna in their own homes. And we are seeing more and more that this is what is happening. Our worldwide congregation is very large, in the millions. The chanting on the streets, the books and the temples are there to give people a start to introduce from the process. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த வார்த்தைகள்லாம் வந்து. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெருவுல போய் சேன் பண்றோம். தெருவுல போயிட்டு வந்து சேன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கர்த்தால அதெல்லாம் வச்சுட்டு சேன் பண்றதுனால அந்த சவுண்ட் வந்து மேஜிக்கல் சவுண்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாரையும் மனசை வந்து ஈர்க்குது. சில பேர் வந்து வெக்கத்தாலேயோ ஒரு ஹெசிடேஷன்னாலும் வரமாட்டாங்க பாடுறதுக்கும் சரி டான்ஸ் பண்றதுக்கும். பட் அவங்களுக்கே தெரியாம பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து காலெல்லாம் தட்டுவாங்க. அது நம்ம கவனிச்சிருந்தா தெரியும். காலை வந்து ஹரே கிருஷ்ணா ஒரு நிமிஷம். அந்த பாயிண்ட் காலை வந்து தட்டுறதை நம்ம பார்க்கலாம். கை காலை வந்து டேப் பண்ணிக்கிறத பார்க்கலாம் இல்லையா? ஸோ இது வந்து இது பண்றதுனால நமக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இட் அவேக்கன்ஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி. நம்ம கிட்ட உள்ள இருக்கிற தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்புற மாதிரி இது. நம்ம எல்லாம் சோலு கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கீர்த்தனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட் அண்ட் மெயின் எஃபெக்ட். எது பண்ணணுமோ அது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எங்க பார்த்தாலும் சங்கீர்த்தன பார்ட்டி ஆரம்பிச்சிருச்சு. இது எங்க வேணாலும் பார்க்க முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐ லவ் திஸ்ன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதனால என்ன ஆகுது, எல்லாரும் இதுல வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கடவுளை வந்து ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு. இந்த ஜார்ஜ் தான் பாத்தீங்கன்னா இந்த புக்கு பிரிண்டிங் வந்து இன்வெஸ்ட் பண்றாரு. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ் அவர் எழுதியிருக்காரு, எவ்ரிபடி இஸ் லுக்கிங் ஃபார் கிருஷ்ணா. எல்லாரும் தேடுதல்ல இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வேணும் இல்லையா? சந்தோஷத்தினால தானே இந்த ஆன்மீக பயணமே வந்து ஆரம்பிச்சிருக்குது. நம்ம தவறான இடத்துல நம்ம வீட்லயும் நம்ம சாப்பாடுலயும் நம்ம எக்ஸசைஸ்லயும் நம்ம உறவினர்களுக்குள்ளேயும் தேடிட்டு இருக்கோம். அந்த தவறுதலான தேடுதலை தெரிஞ்சுக்கிட்டு உண்மையான தேடுதல் நான் எதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்குமே இந்த சந்தோஷம் கிடைக்கும். எல்லாரும் குயிக்லி டெவலப்ஸ் இன்டு காட் கான்சியஸ்னஸ் சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு முகுந்தா என்ன சொல்றாரு, ஆமா அதனாலதான் பிரபுபாதா என்ன சொல்லுவாருன்னு, நிறைய
கட்டும்போது என்ன ஆகுதுன்னா ஜனங்க வருவாங்களாம். அதுவும் எப்படி கட்டணும்னு சொல்லுவாருன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா கட்டணுமா. அந்த பியூட்டிஃபுல்லா இருக்கிற பாக்குறதுக்கோசமே பொதுமக்கள் வருவாங்களாம். அப்போ பார்க்கும்போது கிருஷ்ணர் மேல ஒரு ஆகர்ஷணம் வரும். அப்ப அவங்களுக்கு வந்து கிருஷ்ண விழிப்புணர்வு அவங்களுக்குள்ள ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒண்ணு கோயிலு. இப்ப நிறைய பண்ணதுனால ஒன்ஸ் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்க அவங்க வீட்டுல பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. டேக்கிங் அப் சாண்டிங் இன் தேர் ஓன் ஹோம்ஸ். அதான் நம்ம பாக்குறோம். இது மாதிரி வேர்ல்டு வைடு அகில உலகத்துல இது பண்றதுனால இப்ப எவ்வளவு இருக்குது, மில்லியன்ஸ் ஆஃப் ஜனங்க வந்து இந்த சாண்டிங்கை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், எல்லா ஜனங்களுக்கிட்ட போனோம்னா தெருவில் போயிட்டு நகர சங்கீர்த்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணணும். அப்புறம் புஸ்தக விநியோகம் பண்ணணும். அப்புறம் வந்து நம்மளும் கோயிலுக்கு போகணும். இதெல்லாம் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்கா இது வந்து எல்லா இடத்துலயும் எல்லா மக்களுக்கும் போய் சேரும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, இத படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. I think it is better that it is spreading into the homes now. There are a lot of closet Krishnas, you know. There is a lot of people out there who are just waiting, and if it is not today, it will be tomorrow or next week or next year. Back in the 60s, whatever we were all getting into, we tended to broadcast it is as loud as we could. I had certain realizations and went through their period where I was so thrilled about my discoveries and realizations that I wanted to shout and tell it to everybody. But there is a Mataji konja screen. There is a time to shout it out and time not to shout it out. A lot of people went underground with their spiritual life in the 70s, but they are out there in little nooks and crannies and in the countryside. People who look and dress straight, insurance salesman types, but they are really meditators and chanters, closet devotees. Prabhupada's movement is doing pretty well. It's growing like wildfire, really. How long it will take until we get to a golden age where everybody is perfectly in the tune with God's will, I don't know. But because of Prabhupada, Krishna consciousness has certainly spread more in the last 16 years than it has since in the 16th century. The time of Lord Chaitanya, the mantra has spread more quickly and the movements gotten bigger and bigger. It would be great if everyone chanted. Everybody would benefit by doing it. No matter how much money you have got, it does not necessarily make you happy. You have to find your happiness with the problems you have. Not worry too much about them and chant Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. The great saint, mystic, and incarnations of Krishna who popularized the chanting of Hare Krishna and founded the modern days Hare Krishna movement. Hare Krishna Mataji. So இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோயில் எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கு ஜார்ஜ் சொல்லிட்டு இருக்காரு, இல்லை இப்போ வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த மகாமந்திரம் போகணும். ஏன் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே ஒரு மகாமந்திரம் போகணும்னு சொல்றாங்கன்னா, ப்ராக்டிக்கலாக நல்லா இந்த பாயிண்ட் நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் வந்து கிருஷ்ணவை எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் வந்து கொஞ்ச நாள்ல கண்டிப்பா வந்து எல்லாரும் மாறிடுவாங்க. அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் தாய்மார்கள் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால கண்டிப்பா இன்னும் வந்து நல்லா பண்ண முடியும். அதுக்கு சில பிராக்டிக்கல் திங்ஸ் என்னன்றதை நான் சொல்றேன் பாருங்க. ஒரு தாயோ ஒரு பாட்டியோ வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தான் மெயினா சமைக்கிற ஆளுங்க இல்லையா. சமைக்கும் போது அவங்க வந்து கிருஷ்ண உணர்வோட சமைச்சிட்டு கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு, அது யாருக்கும் காமிச்சுதான் பண்ணணும்னு தேவையில்லை. குடும்பத்துல அமைதியா சாதத்தை வச்சுட்டு ஒரு பச்சரிசி சாதத்தை வச்சுட்டு மாத்திரம் அதை அர்ப்பணம் பண்ணிட்டு அதை மித்த சாதத்துல கலவை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கலந்துட்ட என்ன ஆகுது, எல்லாருமே பிரசாதத்தை எடுத்துக்கிறாங்க.
இல்லையா? ஈவன் தமோ குணத்துல இருக்கிற மனுஷங்களா இருந்தா கூட கண்டிப்பா வந்து கிருஷ்ண உணர்வுல வரும். வெறும் பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிட்டு மாறினவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? எதுவுமே பண்ண தேவையில்ல கிருஷ்ண கான்சியஸ்ல. வெறும் பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிட்டு அவன் கண்டிப்பா வந்து அவ்வளவு அளவுக்கு நல்லா வருவாங்க கிருஷ்ண கான்சியஸ்க்குன்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, சோ அதுதான் அந்த வீட்டுக்கு வரணும்ன்ற உத்தேசம். அதுதான் நம்ம பண்றதுனால அந்த இடம் வந்து வீட்டுல இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய ஆகும், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படின்றத நம்ம உணரணும். ஸோ நான் மாறிட்டேன், எங்க வீட்டுல எல்லாரும் மாறலன்ட்டு கவலைப்பட தேவையில்ல. எல்லாத்துக்கும் டைம் நம்ம வந்து என்ன பண்ணணும், we have to take time. நம்ம கூட வந்து இன்னைக்கே வந்துடல, கேட்ட உடனே வந்துடல, நம்மளும் எவ்வளோ வாதங்கள் எல்லாம் பண்ணி தான் வந்திருக்கிறோம் இல்லையா? அது மாதிரிதான் நம்மளோட இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், கொஞ்சம் வருஷங்களும் ஆகலாம். அதனால பெரிய விஷயம் இல்லை, நம்ம பண்ண வேண்டியதை பண்ணிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணதுனால இந்த ஜார்ஜுக்குள்ள என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு த்ரில்லிங்கும் இருந்துச்சு, ஒரு ரியலைசேஷனும் இருந்துச்சு. அந்த ரியலைசேஷன் என்னன்னா ஹாப்பினஸ், அமைதியும் கிடைச்சிச்சு. ஓகே, அவர் வந்து பணக்காரன்றது நமக்கு தெரியும், அவருக்கு இந்த சந்தோஷமும் மன அமைதியும் இதனால கிடைச்சிச்சுன்றத சொல்றாரு. அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னா இது எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க, ஐ வாண்டட் டு ஷவுட் அண்ட் டெல் இட் டு எவ்ரிபடி. அவர் யோசிச்சு பாருங்க, அதை வந்து சாதாரணமான வார்த்தை இல்ல, ஒருத்தன் வந்து தான் எவ்வளவு அளவுக்கு உணர்ந்திருந்தா எல்லாருக்கும் போய் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாரு இல்லையா? அவர்தான் அந்த உண்மையான பக்தனுடைய அறிகுறி. மகாத்மாவா தான் வந்து பண்ணுவாங்க இல்லையா? அது மாதிரி பண்ணியிருக்காரு இவரு. ஓகே, சோ அதுக்கு வந்து அதுக்கும் ஒரு அடுத்த லைன் சொல்றாரு, பட் there is a time to shout it out and time not to shout it out. நம்ம வந்து கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ அதனால பிறகு பாத்தீங்கன்னா நிறைய பேர் 70 வயசுல இருக்கவங்களும் சரி, டிப் டாப்பா இருக்கிற மிடில் ஏஜ்டு பர்சனும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்கன்றத சொல்றாரு. இந்த எல்லா நகர கிராமத்து எல்லா இடத்துலயும் போச்சு. இது ஏன்னா இது எல்லாம் யாரால ஆச்சுன்னா பிரபுபாதாவோட மூமெண்டால ஆச்சு. எப்படி ஒரு காட்டு தீ வந்து எப்படி வந்து பரவும் இல்லையா? ஒரு சின்ன காட்டு தீ வந்து காட்டுல வந்து என்ன, ஏன் வந்து அந்த தீ ஃபாஸ்டா பரவுதுன்னா அங்க உலர்ந்த இலைகள் மரக்கிளைகள் எல்லாம் காஞ்சி கிடக்கும் இல்லையா? அதனாலதான் அது பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா வந்து பரவும் இல்லையா? சோ அது மாதிரி அந்த காட்டு தீ மாதிரி இந்த மூமெண்ட் வந்து இந்த இடத்துல அமெரிக்கால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். இது எல்லாமே வந்து பிரபுபாதால ஆச்சு, இந்த ஒரு 16 வருஷமா இது ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஈவன் சைத்தன்ய மகாபிரபு வரும்போது அப்போ வந்து ரொம்ப குயிக் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த சவுத் இந்தியா யாத்திரா எல்லாம் எடுத்துட்டார், போற எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ண உணர்வை ஏற்படுத்திட்டு போனார் இல்லையா? சோ இதனால எல்லாரும் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. நம்ம எவ்வளவு காசு வச்சிருக்கோம் அதெல்லாம் முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா. நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்குமா, அந்த பிரச்சனைக்கு நடுவுல கூட சந்தோஷத்தை பாருன்னு சொல்றாங்க. இது ஒரு அழகிய வார்த்தை. You have to find your happiness with the problems you have, not worry too much about them and chant Hare Krishna அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அழகான இந்த 3 வரிகளே போதும் இல்லையா நம்ம மனசை வந்து தொட்டு நம்மளுடைய பிரார்த்தனை மந்திரத்தை உச்சாரம் பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து ஒரு மிஸ்டிக். கடவுள் வந்து அந்த நாமத்துல இருக்கிறாரு, நாமம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா ரெக்கார்டு பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். நீங்க எல்லாம் வந்ததுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य रविदास ठाकुर की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण Hare Krishna Mataji. At least twice, Mataji. சிலருக்கு Hare தெரியாம Krishna. இருக்கு, Hare வரல Krishna, மாதாஜி. Hare நாளைக்கு மாதாஜி Krishna. நாங்க தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் மாதாஜி, எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது மாதாஜி, நீங்க இன்ட்ரெஸ்டா எங்களுக்கு இது பண்ணது. ஹரே கிருஷ்ணா ரெண்டு தடவை சொல்லலாமே எல்லாரும். Thank you மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே We கிருஷ்ணா. are thanks to மாதாஜி. மாதாஜி நானும் நாளைக்கு கிருஷ்ணா நிறைய மாதாஜி. வருவாங்க, இன்னைக்கு நிறைய பேர் ஹரே பார்க்கலன்னு கிருஷ்ணா நினைக்கிறேன். மாதாஜி, நல்லா இருக்கு. இப்ப ரெண்டு தடவை சொல்லலாம் எல்லாருமே, ரெண்டு தடவை சொல்லலாம் அட்லீஸ்ட் எண்டிங்ல.
இன்னைக்கு ஹரே மெசேஜ் கிருஷ்ணா ஹரே பார்த்தா கிருஷ்ணா மட்டும் வராம ஹரே கிருஷ்ணா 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 மாதாஜி ஹரே நல்லா இருக்கு ராமா மாதாஜி ராமா கிருஷ்ணா ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம கிருஷ்ணா ஹரே மாதாஜி ஹரே மாதாஜி ஹரே கிருஷ்ணா வாழ்க வளமுடன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா நாளைக்கும் மாதாஜி ஜாயின் ஆகலாம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ எவ்ரிவன். தேங்க்யூ என் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஓகே பண்ணிக்கலாம் மாதாஜி. லாஸ்ட் மந்த் நம்ம அங்க எல்லாம் சந்திச்சோம் மாதாஜி. கண்டிப்பா கரெக்ட் மாதாஜி. கலாவதி மாதாஜி உங்க நீங்க ஒவ்வொருத்தர் நேமையும் மறக்காம சொல்லி சொல்லி பாத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களை ஆமா பார்த்தோம் மாதாஜி. அந்த கண்ணுல அந்த நிகழ்ச்சி தான் எனக்கு கண்ணுக்குள்ள வந்தது மாதாஜி. ஆமா மாதாஜி மாதாஜி நான் அடிக்கடி நம்ம ரெக்கார்டு டான்சிங் ரெக்கார்டிங்க பாத்துக்கிட்டே இருப்பேன் மாதாஜி. அப்படிங்களா? ஹரே கிருஷ்ணா நீங்க ரொம்ப நல்லாவே அன்னைக்கு எல்லா மாதாஜியுமே ரொம்ப ஒரு இதா ஆடினாங்க மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது. அதுல நீங்க ரொம்பவே ரொம்ப ஆடினீங்க மாதாஜி. மாதாஜி ஆடி சொல்லுவாங்க வச்சிருவாங்க மாதாஜி அங்க. உண்மைதான், எனக்கு அதுதான் சொல்றேன். ஆடாதவங்க கூட ஆடிட்டோன்னு சொல்றேன். சேத்துலட்சுமி மாதாஜி ஷேர் பண்ணுங்க அது. மாதாஜி சரி மாதாஜி, அனுப்பி வைக்கிறேன் அத- மாதாஜி. அதை எங்களுக்கு அனுப்பி அனுப்புங்க வைங்க, மாதாஜி. அனுப்பி நான் வைங்க. பாக்கல மாதாஜி. சரி மாதாஜி. மாதாஜி, அனுப்பி வைக்கிறேன் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அதான் ஹரே உங்களுக்கு எதுல கிருஷ்ணா. அனுப்ப? குரூப்ல அனுப்புவா மாதாஜி? எப்படி அனுப்ப மாதாஜி? இல்ல இல்ல தனித்தனியா அவங்கவுங்களுக்கு அனுப்புங்க. இண்டிவிஜுவலா அவங்களுக்கா? அனுப்புங்க ஓகே ஓகே. மாதாஜி. ஹரே சேதுலட்சுமி மாதாஜி எனக்கு கூட அனுப்பிச்சு வைங்க மாதாஜி. எல்லாருக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.